ஹாய் பஞ்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என்னோட எடிட்டிங் வேலைக்காகவும் என்னோட பிசியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கும் ஒரு புது மானிட்டர் வாங்கியிருக்கேன். அது என்ன மானிட்டர், அதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு இதை நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு இப்போ இந்த இதோட கவரை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மானிட்டரோட பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏசியரோட பிராண்டு. மானிட்டரோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா 27 இன்ச்சு. இது வந்து ஒரு 2K ரெசல்யூஷன். இப்போ இந்த லாக் ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா? கொண்டு அண்ணன் ஓப்பன் பண்ணுறாங்க. அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு. அட்டைப்பெட்டிக்குள்ள வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இதோட இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஸ்டாண்டு வந்து எப்படி மாட்டுறதுன்னா, இந்த பேஸில் வச்சு மாட்டணும். அது போக ஒரு HDMI கேபிள் கொடுத்துருக்காங்க, மேனுவல் புக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டர் வந்து எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கவே நல்லா தெரியும். ஃப்ரண்ட் பேஸ் இப்படி தான் இருக்கும். பேக் சைடு 2 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இதில் தான் நம்ம வந்து அடாப்டர் மாட்டணும். இது வந்து HDMI 2, HDMI போர்ட் 1, இது டிஸ்பிளே போர்ட்டு, இது வந்து ஆடியோ போர்ட்டு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஸ்டாண்டை வந்து நம்ம இதில் லாக் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த பேஸில் வந்து உட்கார வைக்கணும். இப்போ வந்து இந்த பேஸில் வந்து இந்த ஸ்டாண்டை மாட்டிக்குவோம். இதில் வந்து ஒரு ஸ்லாட் இருக்கும். இதில் வந்து நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேஸில் வந்து இந்த ஸ்டாண்டை வச்சு நம்ம கிளாக் வைஸில் திருப்பும் போது லாக் ஆகிக்கிறோம். நம்ம ரிமூவ் பண்ணணும்னா இந்த இடத்துல ஒரு நாப் இருக்குது. இந்த நாப் வந்து நம்ம பின்னாடி இழுத்து பிடிச்சிக்கிட்டு நம்ம திருப்பி ஆன்டி கிளாக் வைஸில் திருப்பினோம்னா ரிமூவ் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இப்போ கிளாக் வைஸில் திருகலாம். ஐயர்கிட்ட அர்ச்சனை சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாலே. டிக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டுருச்சு அப்படின்னா அது வந்து சரியாக லாக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து HDMI கேபிளை மாட்டிக்குவோம். அடுத்ததான் நம்ம பவர் கேபிளை மாட்டிக்குவோம். இப்போ ஸ்டாண்டை மாட்டிக்குவோம். அவ்வளோதான், மாட்டியாச்சு. இந்த ஸ்டாண்டை ரிமூவ் பண்ணோம்னாலும் கீழே வந்து ஒரு நாப் இருக்கும். அந்த நாப்பை வந்து இப்படி அமிக்கிட்டு இந்த ஸ்டாண்டை தூக்கினோம்னா தனியாக வந்துடும். ஸ்டாண்டு தனியாக, மானிட்டர் தனியாக. மொல்லா இருக்கு, வேகமாக இருக்க கூடாது. இப்போ மானிட்டரோட HDMI கேபிளை CPU-ல கனெக்ட் பண்ணியாச்சு. அடுத்ததாக மானிட்டரோட அடாப்டரை நம்ம UPS-லையும் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ UPS ஆன் பண்ணிவிட்டு CPU-வும் ஆன் பண்ணிடலாம். பொதுவாக நம்ம யூஸ் பண்ணுற மானிட்டரில் ரெஃப்ரெஷ் ரேட் வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ நம்ம வாங்கியிருக்க மானிட்டரோட ரெஃப்ரெஷ் ரேட் வந்து 120 Hz. எதுக்காக ரெஃப்ரெஷ் ரேட் வந்து அதிகமாக இருக்கணும்னா அப்போ தான் ஸ்க்ரீன் மூவ்மெண்ட்லாம் ஸ்மூத்தாக இருக்கும். அதோட இது வந்து IPS பேனல். இந்த IPS பேனலை எதுக்காண்டி சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கலர் கரெக்ஷன் வந்து துல்லியமாக காட்டும். வீடியோவில் எடிட் பண்ணும்போது கலர் கரெக்ஷன் பண்ணணும்னா நம்மளால் தெளிவாக பண்ண முடியும். இதோட மானிட்டர் சைஸ் சைடில் பார்த்தீங்கன்னா 7.2 mm தான், அல்ட்ரா தின்னு. இதில் ரொம்ப நேரம் நம்ம வந்து எடிட் பண்ணாலும் நம்ம கண்ணுகளுக்கு சோர்வடையாமல் இருக்கிறதுக்கு இதில் ஐ கேர் அப்படின்ற ஒரு ஆப்ஷனும் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் ப்ரீமியர் ப்ரோவை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த ப்ராஜெக்டில் இம்போர்ட் பண்ணியிருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா 30 FPS. அடுத்ததாக இப்போ யூடியூப்பில் 2K வீடியோவை ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதாவது குவாலிட்டியை 1440 பிக்சலில் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஆனால் நான் கேமராவில் காட்டுறதை விட நேரில் இன்னுமே வந்து
பிக்சர் குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலில் எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.